இனிய பத்திரிகை சகோதரர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, இணையதள வலையதள அன்பர்களே, இன்னும் விட்டுருந்தா மன்னிக்கணும். உங்க அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். அடுத்து வந்து எங்க அண்ணன் லியோனி அண்ணன் பேச போறாங்க. அதுக்கப்புறம் நான் பேசினா ஒண்ணுமே நிக்காது. அதனால தான் நான் அதுக்கு முன்னாடியே வந்துட்டேன். முதல்ல வந்து இந்த இடத்துக்கு என்ன கூப்பிட்டு வந்த என்னுடைய தயாரிப்பாளர் மணிகண்டன் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். அவரு இல்லைன்னா இன்னைக்கு மறுபடியும் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்காது. அது ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. அவர் என்ன நம்பி இன்னைக்கு மார்க்கெட்ல இல்லைங்கிறதெல்லாம் மீறி வந்து ஒரு அருமையான படம் எனக்கு நம்பி கொடுத்தாரு. எந்த இன்டர்ஃபரன்ஸும் இல்லாமல் அதை ஃப்ரீ எடுக்க விட்டாரு. நான் கேட்ட ஆப்ளிகேஷனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ரவி மரியா நான் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஒரு புதுமுக நாயகன், ஏசியாவில் முதல் தடவை அப்படி பண்ணியிருக்காங்க. அவர் கூட நடிச்சவங்களும் அப்படி பண்ணியிருக்காங்க. படத்தில் நடிச்ச அனகாவா இருக்கட்டும், என் நண்பன் ஸ்டான்லி, அதைத் தொடர்ந்து கேபிள் சங்கர், இனிய நண்பன் சுப்பிரமணிய சிவா, சுபா பாண்டியன், தர்ஷினி, அனுராதா, இப்படி நிறைய பேர் நான் மேக்ஸிமம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் டைரக்டர்ஸ் அண்ட் வந்து நிறைய பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். அவங்கெல்லாம் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒன்று வந்து என் கேமராமேன் சீனு, சீனாவுக்கு அப்புறம் என்னுடைய எடிட்டர் ராஜா, அதுக்கப்புறம் என்னுடைய இசையமைப்பாளர் மூச்சா மாறி நின்னா அந்த பையன் நரேன் பாலகுமார். அர்ப்பணிப்பை வந்து அதிகமாக கொடுத்துருக்கான். நீங்க படமா பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும், இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து சமீப காலங்கள்ல தமிழ் திரைப்படங்கள்ல நம்ம பார்க்கலையேங்கிற ஒரு வியப்பை ஏற்படுத்தும். ஆங்கில பட பாணியில இருந்தா கூட, ஆனா முழுக்க முழுக்க ஒரு இந்தியனைஸ்டு மியூசிக் தான் பண்ணியிருக்காரு. எல்லாருமே சிறப்பா பண்ணியிருக்காங்க. படம் நல்லபடியா வந்துச்சு, எடுத்தாச்சு, முடிச்சாச்சு. எப்படி போறதுன்னு தெரியாம எவ்வளவோ தவிச்சு பார்த்தோம். நிறைய இடத்துக்கு போனோம், பெருசா எங்களுக்கு கை கொடுக்கல. எங்க நேரமா இல்ல அவங்க நேரமான்னு தெரியல. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அண்ணன் பிடி செல்வகுமார் இந்த இடத்துல வந்து நான் அவருடைய பாதம் தொட்டு வணங்குறேன். ஏன்னா அவர் இல்லைன்னா இன்னைக்கு இது படம் வருமா என்னன்னு தெரியல. 2 வருஷமா உட்காந்துருக்கோம். ரவிமரியன் சொன்ன மாதிரி இயக்குநர்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. எனக்கு பார்த்த உடனே அவங்கள்ட்ட ஒரு பைட்ஸ் எடுத்து அது அப்படிலாம் இல்லை. படம் வந்து வெளிவர எப்பன்னு தெரிஞ்சாதானே நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுக்க முடியும்னு கொஞ்சம் வெயிட் பண்ணேன். ஓகே, அந்த நாள் வந்துச்சு. நேத்தி முந்தா நாள் உட்காந்து பேசி நைட்டு டிசைட் பண்ணி இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன். உடனே ஒரு சின்ன ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டோம். ஆமாம், எமர்ஜென்சி அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க போகிறோம். அந்த சமயத்தில் எனக்கு வந்து சீஃப் கெஸ்ட், இந்த சமயத்தில் இந்த இக்கட்டான சூழ்நிலையில டெய்லி ஒரு ஃபங்க்ஷன் இங்கே நடந்துகிட்டு தான் இருக்கு இந்த லேப்ல. நானும் யூடியூப்ல பார்த்துட்டு தான் இருக்கேன். யாரை கூப்பிடுறது என்னன்னு ஒரே குழப்பம். நான் வந்து யோசிச்ச என்னுடைய நானே பேசினேன் அண்ணன், அண்ணன் நான் ஏதாவது கூப்பிட்டுமா அண்ணன்? ஐயோ அண்ணன் கூப்பிடுங்க அண்ணன்னாரு. அப்படிதான் நான் வந்து விரும்பினேன். முதல்ல பாண்டே அவர்களை நான் அழைத்தேன். அதுக்கு என்ன காரணம்னா, பாண்டே வந்து அவரோட நான் பணிபுரிந்த நாட்களை விட அவருடைய குடும்ப நண்பனா அவரோட பயணித்த நாட்கள் ரொம்ப அதிகம். நாங்க எங்க இருந்தாலும் தீபாவளி ஆனா அவர் வீட்டுல போய் நினைப்பேன். அதே மாதிரி நான் எங்க இருந்தாலும் ஏதாவது ஒரு சந்தேகம் அவரை தான் கேட்பேன். என்னை வந்து தந்தி டிவியில வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து ஃப்ரீடம் கொடுத்து என்னை வளர்த்து விட்டார். அது உண்மை. அவர்கிட்ட நான் நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணியிருக்கேன். அதை வந்து என்னுடைய படங்கள்ல, இந்த படத்துல வந்து அங்கங்க பிரதிபலிச்சிருக்கேன். அது பாக்குறப்ப உங்களுக்கே தெரியும். அண்ணன் பாண்டே அவர்களுக்கு என்னுடைய நன்றி. நாஞ்சில் சம்பத் அண்ணன் வந்து நாங்க 2 பேரும் பட்டிமன்றத்துல மோதினது உண்மை. புறம்பான கருத்துக்களை சொல்லல, சரியான கருத்துக்கள் சொன்ன. அதை அவரு வந்து ஆர்கியூ பண்ணி எதிர்த்தாரு. குணசேகரன் அவர்கள் 2 பேருக்கும் ஒரு சமாதானம் பண்ணி வச்சாரு. அப்புறம் அவருடைய எண்ணெய் வாங்கிக்கிட்டேன். நான் யோசிச்சேன், அவரு மாதிரி ஒரு சிறந்த பேச்சாளர், அவர் இப்ப திரைத்துறையில நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல அவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாம போயிடுச்சு. எனக்கு அதுக்கான கேரக்டர்ஸ் இல்லை. அதனால அவரை கூப்பிட்டேன். அவரும் வந்து எந்த மறுப்பும் சொல்லாம, அண்ணன் பாண்டே அண்ணன் வந்து உன விடுங்க சாமி நான் வந்துடுறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி நாஞ்சில் அண்ணன் ஒரு வார்த்தை பேசுறப்போ சிம்பிளா அவருடைய சிம்பிளிசிட்டி பத்தி பாண்டே அண்ணன் சொன்னாரு. என்னன்னா, இப்ப நான் கேட்கிறேன், பிடி செலவு மாட்டேன் அண்ணன் அவங்கள பிக்கப் பண்ணிட்டீங்களா? அப்ப என்ன போன் பண்ணி சொல்றாரு, தம்பி நான் இருக்கிற அந்த சந்துக்குள்ள கார் எல்லாம் வராது. நான் வந்து இந்த மாதிரி கேஷினோ ஹோட்டலுக்கு பின்னால ஒரு சின்ன ஹோட்டல்ல தங்கி இருக்கேன். நீங்க வந்துருங்க, நான் வந்துடுறேன். நானே வந்து நடந்து வந்து கார் ஏறிக்கிறேன். ஒரு பப்ளிக் ஃபிகர், பொலிட்டிக்கல் எவ்வளவு பெரிய விஷயங்களை கடந்து வந்த ஒரு நல்ல பேச்சாளர். அப்படி ஒரு சிம்பிள். இப்ப வந்த கூட பாத்தீங்கன்னா எங்க போனாலும் ஒரு இந்த ஜோல்னா பை, அதை தவிர அவர்கிட்ட சொத்து எதுவுமே இல்லை. ஏதாவது புத்தகம் வச்சிருப்பார். இப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அருமையான அரசியல்வாதி. ஆனா இன்னைக்கு அவர் பேச்சாளராகவும் நடிகராகவும் வந்திருக்காரு. உங்களுடைய ஆதரவோடு அவருக்கு நிறைய வாய்ப்புகள் அடிக்கடி கிடைக்கணும்னு உங்கள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அவருடைய வருகைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்து அண்ணன் லியோனி அண்ணன், இவரையும் நான் வந்து சமீபத்தில் ஒரு பட்டிமன்றத்தில் சந்திச்சேன். எனக்கு ஏன் இவரை கூப்பிட்டு, எல்லாருக்கும் இவர் மேல ஒரு ஈர்ப்பு உண்டு எப்பயுமே. இவர் மாதிரி ஒரு மனிதட்ட நம்ம எப்படா நெருங்கிறது அப்படிங்கிற காலங்கள் எல்லாம், நான் காத்திருந்த காலங்கள்லாம் போய் ஒரு கட்டம் எனக்கு கணிந்தது. என் நண்பன் நாகரத்னம், கலைஞர் டிவி நாகரத்னம் என்ன அழைத்தாரு, நீங்க பேசுங்கன்னு சொல்லி. அதுக்காக நான் போனேன். ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி போய் லியோனி என்னோட பேசினேன். அவர் அப்போ எதுவுமே ரியாக்ட் பண்ணிக்கல. அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தாரு, சைலண்டா சிரிச்சாரு. ஓ அப்படியே, வெரி குட், இது நல்லா இருக்கு, ஓகே ஓகே நீ பேசு தம்பி, அவ்வளவுதான். வந்து அந்த ஸ்டேஜில் உட்காந்தனா அவர் எனக்கு கொடுத்த அந்த இன்ட்ரோடக்ஷன்ல நான் அழுவ ஆரம்பிச்சிட்டேன். டக்குன்னு கூலிங் கிளாஸ் எடுத்து மாட்டினேன். அப்படி
எப்படின்னா அந்த டவுன் டு எர்த் அந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு சரவண சுப்பியாங்கிறவரு. நான் புதுசா இப்ப அவருக்கு தெரியல, அப்படி சொன்னாருங்க அறிமுகத்துல. எனக்கு அப்படியே ஒரு இப்படி சொல்ல அப்படி ஒரு எமோஷனல் வந்துச்சு அந்த இடத்துல. அப்புறம் நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன வந்து அவ்வளவு அப்ளாஸ் பண்ணாரு. நான் அவர்கிட்ட போய் பிளஸிங் வாங்கினேன். அப்ப ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ சிறந்த சிந்தனையாளனப்பா, உன் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கலாம், உனக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு இருக்கு, இன்னொரு சிட்டிசன் கொடு அப்படின்னாரு. நான் கண்டிப்பா பண்றேன், நான் வந்துட்டேன். இந்த ஸ்டேஜ்ல அவரு, நான் ஒரு உண்மையை உங்கள்கிட்ட சொல்றேன் அண்ணா, நேற்று நடந்தது அப்படியே சொல்லிடுறேன். காலையில நம்ம சிஎம்மோட அண்ணன் வந்து இந்த கத்திப்பரா ஜங்ஷன் ஃபங்க்ஷன்ல அதுல இருக்காரு. அந்த இடத்துல நான் போன் பண்ணி அவங்களோட அசிஸ்டன்ட் பாலா அண்ணன் இங்க தான் இருக்கும், நான் பேசுறேன். என்ன சூழ்நிலை இருக்கும், யார் சரவண சுப்பையா அண்ணன் சொல்லுவேன்னா, அண்ணன்ட்ட பேசணும், சிஎம்மோட இருக்காரு, நான் இருங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கொடுக்குறாங்க. என்னப்பா சொல்லுப்பாரு. அவர் என்ன நினைச்சு கேட்டாரு, ஏதோ ஆபத்தா, எங்க பிள்ளை ஏதாவது மாட்டேங்குது, ஏதோ அந்த பச்சாதாபம். அப்ப நான் சொன்னேன், இல்லைண்ணா ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு நாளைக்கு, நான் உங்கள்கிட்ட பேசணும், நீங்க ஒண்ணு இல்லை, நான் அந்த மாதிரி சிஎம்மோட ஃபங்க்ஷன்ல இருக்கேன், நான் வெளில வந்து உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னா. அப்ப நான் பிடிஎன் சொன்னேன், நான் பேசிட்டேன் கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸ் இருக்கும், பாலா அண்ணா பேசி பேசுறாரு. ரியலி சார், அப்படி ஒரு சிம்பிளிசிட்டி சார். என்ன போஸ்டிங்ல நிக்கிறது, எவ்வளவு பெரிய மனிதர். ஒரே வார்த்தை சார், என்னப்பா செய்யணும்னா, எனக்கு வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், ஒரு டீசர் ரிலீஸ், நீங்க வந்து என்ன ஹானர் பண்ணா பெருமையா இருக்கும்னு. வரப்பா, எத்தனை மணிக்கு வரணும், நாளைக்கு ஒரு 1 ஹவர்ல விட்டுருவியா, அதிகபட்சம் 1.5 மணி நேரம், நான் வந்துடுறேன்ப்பா. லொகேஷன் மேப்லாம் நீங்க தெரியும், பிரசாத்ல தானே, எனக்கு தெரியும், நீங்க வேணா அனுப்புங்க, நான் வந்துடுறேன், நீங்க இதை பத்தி ஒன்று ஒரி பண்ண வேணா, நீங்க உங்க ஒர்க்கை பாருங்க. இப்படி சொல்லிட்டு வந்த அண்ணனுடைய அந்த எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் இந்த பணிவெல்லாம் கிடைக்கல. ரொம்ப நன்றிண்ணா. இந்த இடத்துல வந்து என்னை வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியாக இதை மாத்தி கொடுத்துட்டு இருக்கிற என்னுடைய பேச்சாளர்கள், எங்க அப்பா எஸ்ஏசி அவர்கள், என் சகோதரன் ரவி மரியா, என் நண்பன் எங்க அண்ணன் பேரரசர், இப்படி என்னை சுத்தி இருக்கிற நண்பர்கள், சொன்ன மாதிரி அந்த நட்பு வட்டாரம் தான் என்னை இன்னைய வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்கு. என் நண்பன் ஸ்டான்லி, வெரி குட் கேரக்டர். அவர் வந்து நான் கூப்பிட்டப்ப எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, சற்று உடல்நிலை சரியில்லைனா கூட வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு நடிச்சார். எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு ஒரு காப்பா. அவருக்கும் என்னுடைய நன்றி. மிஸ்டர் கேபிள் சங்கர், அவரே தெரிஞ்சிருக்கும், அவரும் உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர், ரிவ்யூவர், என்ன ஏதுன்னு கேட்காம வந்து என்ன சொல்றோம் கூட தெரியாம, ஏன்னா அவ்வளவு பரபரப்பா ஷூட் போயிட்டு இருந்துச்சு, சீக்கிரம் முடிக்கணும் வந்து நடிச்சாரு. அடுத்து சுபா, ப்ளீஸ் ஸ்டாண்ட் அப். தர்ஷினி ஸ்டாண்ட் அப். தேன்மொழி ஸ்டாண்ட் அப். இவங்க முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. இவங்க சுபா அப்படிங்கிறவங்க இந்த படத்துல வந்து ஒரு டெரிஃபிக்கான ஒரு வில்லனிக் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் வரும் அப்படின்னு நான் நம்புறேன். இவங்க என்னால் அறிமுகப்படுத்தப்படுற ஒரு ஆர்டிஸ்ட்ங்கிற பெருமை எனக்கு இருக்கு. நெக்ஸ்ட் தர்ஷினி, அவருடைய போர்ஷன் நிறைய எடுத்தோம், ஆனா கொஞ்சம் தான் வந்திருக்கு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு. தேன்மொழி ஊடக விழா, அவங்களும் ஊடகத்துல இருந்தவங்க தான், ஒரு டாக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க, சிறப்பா பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உட்காருங்கம்மா ப்ளீஸ். இப்போ ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். என்னுடைய கேமராமேன், என்னுடைய எடிட்டர், என்னுடைய மியூசிக் டைரக்டர், என்னுடைய ஆர்ட் டைரக்டர், அப்புறம் என்னுடைய காஸ்டியூம் டிசைனர் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன படம் தான் அது. அதை எவ்வளவு பிரம்மாண்டமா கொடுக்க முடியுங்கிறதுக்கு நிறைய ஒர்க் பண்ணோம். ப்ரொடியூசர் வந்து ஆபீஸ்க்கே வரமாட்டாரு, ஆபீஸ் கொடுத்துட்டார், நீங்க நினைச்சதை எடுங்க சார்ன்ட்டார். ஆனா பட்ஜெட் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்தார். சோ இதுக்கெல்லாம் மூல காரணம் அமைஞ்சது ஐயா வைரமுத்து அவர்கள். அவரு தான் அந்த படத்துக்கான முழு பாடல்களை எழுதியிருக்காரு. சோ அவருக்கும் இந்த இடத்துல என்னுடைய நன்றியை சொல்றேன். அற்புதமான பாடல் வரிகள் நீங்க கேட்டிருப்பீங்க. இன்னும் 2 பாடல்கள் இருக்கு. அப்படி இதயத்தை உரிக்கிடும். அந்த காதல் காட்சி வர்ற அந்த காட்சியாக இருக்கட்டும், இல்ல அப்பனுக்கும் பையனுக்கும் உள்ள அந்த பாண்டிங்கா இருக்கட்டும், அவ்வளவு சிறப்பான ஒரு பாடலை வந்து கொடுத்து என்னை வந்து ஊக்குவிச்சாரு. அவருக்கு இந்த இடத்துல என்னோட நன்றி. இந்த மாலை நேரத்துல ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட் இப்பதான் முடிஞ்சது பார்த்தேன், பேச்சுலர் அந்த படத்தினுடைய சக்சஸ் மீட். அதை தொடர்ந்து வந்திருந்து இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி எங்களுக்காக இந்த நேரத்தை கொடுத்துட்டு இருக்க உங்களுக்கு மிக்க நன்றி. அடுத்து நான் இப்ப இடையில வந்து வைரமுத்து சாருக்காக இந்த நாட்படு தேரல் அப்படிங்கிற ஒரு பாடல் ஒண்ணு பண்ணேன். நம்ம ஹீரோவுடைய பையன் தான் பண்ண வேண்டியது, அவர் எக்ஸாம்னால போயிட்டாரு. அதுக்கப்புறம் அதுக்கு பதிலா மிஸ்டர் முரளி அப்படின்னு இந்த பையன் பண்ணாரு. அந்த ரவீனா தேவ் வந்தாங்க, அவங்க பண்ணாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, பாடல் சிறப்பா வந்திருக்கு. அதுக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும் வர்றப்ப. நன்றி. ப்ளீஸ் உட்கார். அந்த இவங்க ட்வின்ஸ் மிஸ்டர் அருண் அண்ட் அரவிந்த். இவங்க நமக்கு ஃபியூச்சர்ல பிலிம்ல எல்லாம் கூட நிறைய விஷயங்கள் கோஆர்டினேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து பிலிம்ல இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். மீடியா சைட்ல வந்து அவங்க நல்லா வெல் டுடுவா இருக்காங்க. இவங்க வந்து இந்த ஈவென்ட் கண்டென்ட்லாம் நிறைய பண்றாங்க. ஸோ அவங்களும் ஃபியூச்சர்ல இந்த ஸ்டேஜின் மூலமா வெளில வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்துக்கள். எங்களுக்கு வந்து மிக உறுதுணையா இருந்த எங்களுடைய பிஆர்ஓக்கள், முக்கியமா வந்து எங்க பாபு அண்ணன், ஃப்ரம் த பிகினிங்ல இருந்து இன்னைய வரைக்கும் ஷூட்டிங் நடந்தாலும் சரி, ரெக்கார்டிங் நடந்தாலும் சரி, அங்க வந்து நின்றுடுவார். அதே மாதிரி இடையில வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எங்களுக்கு உதவி செய்த விஜய் முரளி அண்ணன், அவர் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து போனார். அவருடைய உதவி எங்களுக்கு வந்து ஒரு பெரிய உதவி. ஆனா பாபு அண்ணனுடைய உதவி வந்து அளப்பரியது.
அவரோட வந்து பிடி செல்வகுமார் அசோசியேட் பண்ணி ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனா நீ கூட நிறுத்திட்டாங்க. படம் வரப்போகுது, படத்தை பாருங்க. நீங்க ட்ரெய்லர் பாத்தீங்க. நான் 2-3 சாங் போடலான் இருந்தது, நாங்க தான் நிறுத்தணும். எல்லாம் வேணாம், தியேட்டர்ல வந்து பார்க்கட்டும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு. 2 hours ஃபிலிம்ஸ், ஒரு சின்ன ஒரு இங்கிலீஷ் படம் ஸ்டைல்ல இருக்கும். பார்த்துட்டு உங்க விலை மதிப்பில்லாத விமர்சனத்தை கொடுத்து என்ன மறுபடியும் கைத்திக்கு விடுங்க. உங்க முன்னாடி நிற்கிறேன். வெற்றி பெற்றால் நல்ல படங்கள் கொடுப்பேன். நன்றி, வணக்கம். மீண்டும் படத்தின் இந்த கதையின் நாயகனாக நடித்திருக்கக்கூடிய திரு கதிர் அவர்கள் பேசுவார்கள். எல்லாருக்கும் மாலை வணக்கம். இவ்வளோ டைம் ஒதுக்கி எனது கம்பெனிக்காகவும் எனக்காகவும் வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். அண்ணந்தர இங்கே இருக்காங்களே நம்ம அண்ணங்க பாண்டே அண்ணன், நாஞ்சில் சம்பத் சார், அப்புறம் லியோ சார், என்ன அப்புறம் சந்திரசேகர் சார், இவங்க எல்லாம் இங்கே வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அவங்களுக்கு ரசிகன். ஏன்னா நான் யூடியூப்பில் எப்போ போனாலும் அவர் சாருடைய பேச்சு, அப்புறம் வந்து பாண்டே அண்ணனுடைய பேச்சு, இவருடைய பட்டிமன்றம் பார்க்காம நான் தூங்கவே மாட்டேன். ஏன்னா நாஞ்சில் சம்பந்த் சார்னா எனக்கு வந்து அவ்வளோ உயிர். வைகோ சாருக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து செம்மையா பேசுறாருன்னா அவர் தான் பேசுவாரு. நான் எப்பமா அவருடைய மிகப்பெரிய ரசிகன். அதே மாதிரி பட்டிமன்றம் பார்த்தோம்னா நம்ம அண்ணன் லியோ அண்ணனுக்கு அவ்வளோ பெரிய ரசிகன் தான். அதே மாதிரி பாண்டே அண்ணன் வந்து தந்தி டிவில இருந்து நேர்காணல் பண்ணாருன்னா நான் எத்தனை மணியா இருந்தாலும் பார்த்துட்டு தான் தூங்குவேன். அந்த மாதிரி ஒரு ரசிகன். ஆனா அவங்க வந்து அவங்களுடைய ரசிகனுடைய விழாவுக்கு வந்திருக்காங்க. அதுல எனக்கு வந்து ரொம்ப இதா இருக்கு. தேங்க்யூ. இயக்குனர் யார் கண்ணன் அவர்கள் இந்த படத்துல வந்து ஒரு அற்புதமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க. சிறப்பான அருமையான கதாபாத்திரம், முக்கியமான ஒரு கேரக்டர், படத்துல தவிர்க்க முடியாத ஒரு கேரக்டர். நான் கேரக்டரை சொன்ன உடனே ஓரளவுக்கு காம்பேக்ட் பட்ஜெட் படணும்னு அவர் போய் காஸ்டியூம்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து எங்களோட கோஆர்டினேட் பண்ணி டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கிற என்னுடைய அசோசியேட் டைரக்டர் இந்த ஜூலியா இருக்கட்டும், அவங்க சில பேர் நான் விட்டுருக்கிறேன். மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் சந்திரிகா மாஸ்டரா இருக்கட்டும், அவங்க பேரை பேச நான் மறந்துட்டேன், என்ன மன்னிக்கணும் தயவுசெய்து. மேலே வாங்க மேடம், வந்து உட்காருங்க, மேலே வாங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றி.